ஸோ இது ஒரு ஸ்பெஷல் வெஹிக்கிள் சார். நம்மளோட டெவலப்மெண்ட்டில் இருக்கிற RS 180 நம்மளோட நியூ மாடலில். இது பார்த்தீங்கன்னா டாப் ஸ்பீட் 75 மேலே எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இது வந்து நம்ம ஸ்பெஷலாக செயின் ட்ரே மாடலில் செஞ்சுருக்கிறோம். வித் டிட்டாச்சபிள் கேரியர்ஸோடு வருவாங்க. இது இந்த நாபை கழட்டி நீங்கள் தூக்கினா கேரியர் டிட்டாச் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் மெட்டீரியல் ஸ்டோர் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 210 kg பேலோட் கெப்பாசிட்டி வித் ப்ளஸ் ரைடர் நம்ம ப்ராமிஸ் பண்ணுறோங்க. ஸோ இது வந்து ஹை டார்க்குக்காகவும் ஹை எஃபிஷியன்சிக்காகவும் பண்ணுறோம். ப்ரைஸ் இன்னும் நாங்கள் டிட்டர்மைன் பண்ணல.